இன்று நாம் தூதுவளையின் சிறப்பான பயன்களை பற்றி பேசப் போகிறோம். இது எங்கள் மாடி வீட்டு தோட்டத்திலிருந்து நான் எடுத்துட்டு வந்தேன், அதை பறிச்சுட்டு வந்தேன். இதனுடைய மருத்துவத்தை பற்றி உங்களுக்கு தகவல்களை நான் சொல்ல போறேன். இதில் என்னென்ன சிறப்பான பலன்கள் இருக்கு, இது எதற்கு நமக்கு பயன்படுகிறது என்று உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இது நாள்பட்ட சளி, ஆஸ்துமா, வீசிங் பிரச்சனை உள்ளவங்க எல்லாம் இதை சாப்பிடலாம். தலைபாரம் அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாமே இதை சாப்பிடலாம். இது சாதாரண சளி உள்ளவங்க எப்படி சாப்பிடலாம், நாள்பட்ட சளி, ஆஸ்மா, வீசிங் உள்ளவங்கலாம் அது எந்த முறையில சேர்த்துக்கலாம் என்றதை உங்களுக்கு நான் பேச போறேன். சாதாரண சளி உள்ளவங்க இதை வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்டா போதும். இது எப்படி இருக்கும் பாருங்க. இந்த இலையை இந்த மாதிரி முள்ளு முள்ளா இருக்கும். இலைகள் இந்த ஷேப்ல தான் இருக்கும். இது கத்திரி செடியை சேர்ந்தது சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி இருக்கும். இது எல்லார் வீட்டிலுமே இதை வச்சு பயன்பெறணும். இது எங்க வீடு மாடி தோட்டத்துல இருந்து தான் நான் கொண்டு வந்தேன், இதை பறிச்சுட்டு வந்தேன். இது நாள்பட்ட சளிக்கு எப்படி செய்து சாப்பிடணும்னா வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்டா போதும். இது வெப்பமானது, உடல் வெப்பத்தை கொடுக்கக்கூடியது. இதோட நாம தூதுவளை இலை, மிளகு, சீரகம், இஞ்சி இதெல்லாம் கொதிக்க வச்சு நம்ம கஷாயமா செய்து சாப்பிடலாம். தூதுவளை கீரையை சூப்பாக வச்சு சாப்பிடலாம், ரசமாக வச்சு சாப்பிடலாம். ஆஸ்மா பிரச்சனை உள்ளவங்க அவங்க போய் மூக்குல போய் பஃப் அடிச்சுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் நிறைய நாள் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் நுரையீரல் ரொம்ப செயலிழந்து போயிருக்கும். அவங்க என்ன செய்யலாம்னா இந்த தூதுவளை இலையோட முசுமுசை இலைன்னு இருக்கும், அந்த இலையும் கொண்டுட்டு இதுல ஒரு 6-7 இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். முசுமுசை இலையை ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிட்டு அதோட சுக்கு, மிளகு, சீரகம், மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து நாம கொதிக்க வச்சு 48 நாட்கள் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா அந்த நம்மளுடைய ஆஸ்மா பிரச்சனை, மூச்சிறைப்பு, அந்த நோயெல்லாம் நமக்கு சரியாயிடும். நம்மளுடைய நுரையீரல் செயலற்ற நுரையீரல் நமக்கு பொலிவா நல்லா இருக்கும். செயலாற்றும், செயலிழந்த நுரையீரல் நம்மளை செயலாற்ற வைக்கும். அவ்வளவு அற்புதமான குணம் இந்த தூதுவளைக்கு உண்டு. இது சித்தர்கள் எல்லாம் காயக்கல்ப மூலிகையில் இது 2வது வகை சொல்லியிருக்காங்க இந்த தூதுவளையை பற்றி. இது தெய்வத்துக்கே தூது வைக்குமா, அதனால்தான் இதுக்கு தூதுவளைன்ட்டு பேர் உள்ளது. இந்த மூலிகைக்கு அந்த பேர் உள்ளது. குழந்தைங்கெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க, அந்த குழந்தைங்கெல்லாம் சளி அதிகமா பிடிக்கும். அவங்க எல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த தூதுவளையை வாங்கி மாடியில சின்ன சின்ன ஒரு 2 தொட்டியில அந்த மாதிரி வச்சு வளர்த்தீங்கன்னா நமக்கு உடனே அந்த செடி, அந்த தூதுவளையை பறிச்சுட்டு அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கஷாயமாகவோ சூப்பாகவோ வச்சு தரலாம். நாள்பட்ட சளி, சைனஸ், ஆஸ்மா பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக அந்த தூதுவளை செடியை மாடியில வச்சு கண்டிப்பா வளருங்க. இது எங்க கிடைக்கும்னா நர்சரியில நிறைய இடத்துல கிடைக்கும். இந்த செடியை வாங்கிட்டு வாங்க. அப்படி ஊருக்கெல்லாம் போயிருந்தீங்கன்னா கிராமத்துலலாம் இது இருக்கும். அதை வாங்கிட்டு அந்த செடியை நீங்க வளர்த்து பயன்பெறணும். அப்படியும் கிடைக்கலன்னா என்ன பண்றீங்கன்னா கீரைக்காரர்களை சொல்லி வைங்க. அவங்க தூதுவளையை நல்லா இப்போ நிறைய விற்கிறாங்க, அதை எடுத்துட்டு வாங்கிட்டு இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க. அப்படியும் கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில தூதுவளை பொடின்னு இருக்கு, அந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. ஆனா ரொம்ப விசேஷம், நம்ம வீட்லயே இந்த மாதிரி இயற்கையா வளர்த்து நம்ம ஃப்ரெஷ்ஷா செய்து சாப்பிடும் போது இதுல அவ்வளவு ஒரு அற்புதமான மருத்துவம் குணங்கள் நிறைய அடங்கி இருக்கு. நம்மளுடைய நுரையீரல ரொம்ப செயலற்ற புற்றுநோயை தடுக்கக்கூடியது. தொண்டை புற்றுநோய் வரும், நுரையீரல் புற்று வரும், நாள்பட்ட சளி, இரும்பி பஃபெல்லாம் அடிச்சிருப்பாங்க, மூக்குல ஒரு மாதிரி இதெல்லாம் தூக்கி வச்சிருவாங்க, அந்த மிஷின் எல்லாம் தூக்கி வச்சு சளியை கரைப்பாங்க. நிறைய டேப்லெட்ஸ், மாத்திரை, மருந்துலாம் எடுத்துட்டு இந்த சளினால குளிர்காலம் வரும்போது மூச்சு விட முடியாம வீசிங் பிரச்சனை வரும். மூச்சு விட முடியாது, படுக்க முடியாது, தூங்க முடியாது. அவங்களால எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க எல்லாம் பார்த்தா பாவமா இருக்க. மாத்திரை சாப்பிட்டு அந்த இங்கிலீஷ் மருந்து சாப்பிடறதுனால என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய நுரையீரல் இந்த ஆஸ்மாக்காக எடுத்துப்பாங்க, மூச்சு வாங்கறதுக்காக மாத்திரை எடுத்துப்பாங்க. ஆனா அது சாப்பிட போனா சாப்பிட்டுனே இருக்கும்போது நம்மளுடைய கிட்னி இதெல்லாமே கல்லீரல் எல்லாமே பாதிக்குது.
நாம வந்து இந்த மாதிரி மூலிகை கீரைய நம்ம சமைச்சு சாப்பிடணும். ஒரு நோய்க்கு நம்ம எடுத்துப்போம், இது பல நோய்க்கு நமக்கு மருந்தா பயன்படுது. என்னென்ன நமக்கு நோய்க்குன்னா புற்றுநோய் வராது, நரம்பு சம்பந்தப்பட்டதுலாம் நல்ல பலம் பெறும். இதுல கால்சியம் சத்து, விட்டமின் சி இருக்குதுல இந்த கீரையில. ஆஸ்மா பிரச்சனை வராது. நமக்கு வந்து ஜுரங்கள்லாம் வந்ததுன்னா வச்சுக்கோங்க, இதெல்லாம் வந்து சளி உடம்பெல்லாம் குத்தும், கை கால் உடம்பெல்லாம் குத்தும். கோல்ட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், உடம்பெல்லாம் குத்தும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இந்த கீரையை கொண்டு வந்து நல்லா சூப்பா, நல்லா மிளகெல்லாம் போட்டு, சின்ன வெங்காயம் போட்டு, நல்லா சூப்பா, பருப்பு கொஞ்சம் போட்டு நல்லா ருசியா செய்து நம்ம குழந்தைங்க சாதம் சுட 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 அதில் சாப்பாடை போட்டு அந்த நல்லா தண்ணியா வைக்கணும். மிளகு போட்டு நல்லா வச்சு சுட சுட ஊற்றி நல்லா சூடா சாப்பிட்டு வந்தோம்னா அந்த உடம்புல இருக்க சளியெல்லாம் பிரிஞ்சு, சீதளமெல்லாம் பிரிஞ்சு உடம்பு கலகலகலன்னு இருக்கும். இதை வந்து 2 நாளுக்கு ஒரு முறை அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஜுரம், சளி, குளிர் காய்ச்சல் அந்த மாதிரிலாம் உள்ளதெல்லாம் நீங்கி உடம்பு கலகலகலன்னு அருமையா இருக்கும். இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு வாங்க. சளி பிடிச்சுக்கிட்டு தொண்டையெல்லாம் கட்டிக்கிட்டு குரலே மாறிடும். குரல் வளம்லாம் நல்லா இனிமையா இருக்கணும். பாட்டு பாடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எல்லாம் இனிமையா இருக்கணும்னா இது என்ன செய்யணும் தெரியுமா? இது இந்த மாதிரி நம்ம வந்து தூதுவளைய இந்த மாதிரி கஷாயமாகவோ இல்ல டீ ஆகவோ இல்ல சூப் ஆகவோ வச்சு நம்ம தூதுவளை ஏதாவது ஒரு வகையில உணவுல சேர்த்துக்கலாம். இதை மருந்தா எடுத்துக்காம உணவுல சேர்த்துட்டு வந்தோம்னா நம்ம குரல் வளம் நல்லா இருக்கும். அதுக்குதான் பாருங்க, கடவுள் நமக்கு இந்த மூலிகையில என்னென்ன பேர் வச்சிருக்காரு பாருங்க. தூது வலை, நம்மளுடைய குரல் வலையே சரியாக பண்ணக்கூடியதுங்க. அதுக்குதான் இந்த பேரு வந்து இந்த மூலிகையில, செடியில, இந்த கீரையில தூது வலைன்னு வச்சிருக்காங்க. குப்பை மேனின்னு பத்தி ஒரு பதிவு உங்களுக்கு போட்டிருக்கேன், அதை பாருங்க. குப்பை மேனி எதுக்கு பேர் வந்தது தெரியுமா? நம்ம உடம்புல கழிவெல்லாம் அகற்றக்கூடியது. 2வது வந்து குப்பை மேனிக்கு சொல்றேன் நானு. அதுக்கப்புறம் நம்ம உடம்புல சொறி, சிறங்கு இதெல்லாம் உள்ளதெல்லாம் வந்து செய்யக்கூடியது. குப்பை போல இருக்க உடம்ப சரி செய்யக்கூடியது. அதுக்குதான் குப்பை மேனின்னு வந்து பேர் வந்திருக்கு. அதே மாதிரி கரிசாலைன்னு வந்திருக்கு. கரிசாலைன்னு கீரை வந்து ஏன் பேர் வந்திருக்கு? மஞ்சள் கரிசாலை, வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு இருக்கு. ஏன் பேர் வந்திருக்கு? அந்த கரிசலாங்கண்ணியை கசகி பாருங்க, கருப்பா, நம்ம முடியெல்லாம் கருப்பா ஆகக்கூடியது. அதனால அந்த கீரை பேரு கரிசலாங்கண்ணின்னு அதுக்கு பேர் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு கீரைக்கும் ஒரு மகத்துவம் வந்து இந்த கீரையிலே, இந்த மூலிகையிலே எல்லாம் அடங்கி இருக்குதுங்க. இத வந்து நம்ம 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை போகும். கண்டிப்பா ஆஸ்துமா உள்ளவங்க, நம்மளுடைய நுரையீரல் நல்லா செயலாற்றணும்னு நினைக்கிறவங்க அற்புதமா செயலாற்றுங்க. இந்த தூதுவளை, முசுமுசு இலை, மிளகு, சீரகம், மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பவுடர் ஆக்கி வச்சுக்கிட்டு தினமும் 48 நாள் ஃப்ரெஷ்ஷா கிடைச்சதுன்னா மாடி தோட்டத்துல வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷா கிடைச்சி தினமும் இந்த மாதிரி 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க நுரையீரல் வந்து ஆரோக்கியமா இருக்கும். ஆஸ்துமா பிரச்சனையில இருந்து நீங்கி நீங்க பொலிவோட ஆனந்தமா இருப்பீங்க. நாள்பட்ட ஆஸ்துமா இருக்கு பாருங்க, அவங்க எல்லாம் தினமும் சாப்பிடணும். 48 நாட்கள் சாப்பிடும் போதே உங்களுக்கு நமக்கு குணம் தெரியும். அது எப்படி செய்து சாப்பிடணும்ன்றத வந்து நீங்க கமெண்ட்ல கேளுங்க. ஏன்னா உடம்பு வந்து ஹீட் ஆயிடும், தினமும் சாப்பிடும் போது ஹீட் ஆயிடும். அந்த ஹீட்டெல்லாம் ஆகாம அது நல்ல ஆரோக்கியமா சுவையா எப்படி என்னென்ன அதுல சேர்த்துனா ஹீட் ஆகாதுன்றத நீங்க கமெண்ட்ல கேளுங்க. உங்களுக்கு நான் சுவையான முறையில சூப் எப்படி வச்சு சாப்பிடுறது, அத வந்து லேகியமா எப்படி செய்து சாப்பிடுறது தினமும் எடுத்துக்கணும். அந்த லேகியமும் தினமும் ஒரு ஸ்பூன் வந்து காலை மாலை எடுத்துக்கலாம். அந்த லேகியை எப்படி செய்யணும், அதுல என்னென்ன சேர்க்கணும்ன்றத கமெண்ட்ல கேளுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு செய்து காட்டுறேன். இந்த மூலிகை, இந்த மாதிரி மூலிகை வளங்கள்லாம் நாம வீட்டுல வச்சு காப்பாத்தணுங்க. நான் அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய மூலிகை தகவல்களை பற்றி உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போறேன். இத வந்து எல்லாருக்கும், உங்க நண்பர்களுக்கு எல்லாருக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. உறவுகள் எல்லாருக்கும் சொல்லுங்க, வாட்ஸ்அப்ல சொல்லுங்க, ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகானை, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை டச் பண்ணுங்க.